வணக்கம் வில்லேஜ் டீம் பாய்ஸ். நம்மளுடைய ஜாண்டீர் 4 கிரிப் நெல் கொட்டுறதுக்காக எடுத்து வந்துக்கிறோம். டிராக்டர் கஸ்டமர் கேட்டார். இப்போ தான் நெல் இருக்கிறாங்க. அப்படியே அறுத்த உடனே கொட்டுறதான். நம்ம ஏரியாக்குள்ளே கொஞ்சம் எல்லாம் சேரு, அதனால் 4 கிரிப் தான் கரெக்டாக இருக்கும். நெல் கொட்டுறதுக்கு எடுத்துன்னு போட்டுக்கலாம். அதனால தான் நம்ம 4 கிரிப் வாங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவெல்லாம் அறுக்கிறதுக்கு ஆளே வரதில்லை. அடிக்கிற வெயிலுக்கும் அதுவும் இல்லாத இப்போ திடீர்னு மழை வந்துடுது. டே ஃபுல்லு வெயில் காயுது, ஈவினிங் ஆக மழை வந்துடுது. ஸோ அதனால் இந்த விவசாயி மழைக்கு பயந்துனும் வெயிலுக்கு பயந்துனும் ஆள் வராதனால மிஷின் வச்சு அறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பெரிய மிஷின் ஹார்வெஸ்ட் நெல் அறுக்கிறது. மேலே இருக்கிற கழனி அடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ கீழே இருக்கிறதுக்கு இறக்குறாங்க. ரொம்ப ஸ்லோவாக இறக்குறாங்க. அது வேகமாக இறக்க முடியாது போல, பெரிய வண்டி அப்படின்னாலும் கீழே விழுந்துடும். ஸோ அதனால் ரொம்ப மெதுவாக இறக்குறாங்க டிரைவர். அப்படி பார்த்து மெதுவாக இறக்கி இப்போ கீழே போய் இறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னடா இது இவ்வளோ வேகமாக போகுது ஹார்வெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ வேகமாகலாம் போகல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோம். ஸோ இந்த முழு வீடியோ போகணும் அப்படின்றதுனால டைமிங் கொஞ்சம் குறைச்சிட்டோம். ஃபுல் லென்த்தாக போட்டால் உங்களுக்கே போர் அடிச்சிடும். அதனால தான் வீடியோ சுருக்கிட்டோம். இப்போ நெல் அறுத்துட்டாங்க, ஃபைனலாக அறுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம டிராக்டரில் வந்து கொட்ட போகிறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொட்டுறாங்க நம்ம டிராக்டரில். நம்ம விவசாயி டிராக்டரு மேலே ஏற போகிறாரு. இப்போ அது நெல் நிறைவேறதுக்காக ஏறி நிறைய விடுவார். நம்ம நிறைவி லோடு பண்ணோடனே எடுத்துகிட்டு போவோம். வீட்டுக்குள்ளே போகிறேன். 4 பேர் பார்க்கட்டும். இன்னைக்கு உழைப்பாளர் இருக்கணும், அதனால் போடலாம். கம்பெனி உண்டு முன்னாடி கொஞ்சம் அறுவலை வந்து அறுத்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விவசாயத்தை நெல் எடுத்து முடிச்சிருச்சு. ஃபைனலாக லாஸ்ட் லோடு கொண்டு போய் கொட்டுவோம். நம்ம கஸ்டமர் டிராக்டர் எடுத்த உடனே மெதுவாக போப்பான்றார். நம்ம ஓட்டுற வேகம் அப்படியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.